பூமரத்து கீழிருந்து பொண்ணு அவ குளிக்க அந்த பூமரத்து மேலிருந்து புலம்பியது யாரு? கன்னி மனசு ஒன்ன நினைக்கும், தன்னந்தனியே எண்ணி தவிக்கும், பொன்னை எடுத்து அள்ளி கொடுக்கும், வண்ணக் கனவு அள்ளி தெளிக்கும். கூறப்பட்டு சேல அம்மா கூட ஒரு மாலை வாங்கி வரும் வேளை பொண்ணு வாசமுள்ள சோல. தாலிய முடிக்கும் வேளைய நினைச்சு தேடுது மனசு, பாடுது வயசு. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேடு, ஒன்ன மாலையிட தேடி வரோ நாளு எந்த நாளு? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன்.